அனைவருக்கும் வணக்கம். தற்போது நம்ம எங்க இருக்கு கல்கத்தா வந்தாச்சுங்க. ஏன்னா பங்களாதேஷ்ல 5னா 6னா வந்து செரம்பட் ரோடு இறக்கி முடிஞ்சு ஓரளவுக்கு. வந்து கல்கத்தா நைட்டு வந்தாச்சு வண்டி அம்மாண்டி. கல்கத்தா லோடு நைட்டு பாயிண்ட்டுக்கு வந்துட்டேன். எந்தருண்டா அகர்தலை வந்து நாகாலாண்டுக்கு மேல போய் சிரிப்புராவுக்கு போனேன். அகர்தலை லோடு தான் வந்திருக்கு. என்ன லோடுன்னு தெரியல, ஏதோ மெடிசன் சொன்னாங்க. ஓகேங்களா, நேற்று நைட்ல நம்ம கம்பெனி நிக்குது வண்டி. பாத்தீங்களா, இதான் கம்பெனி. இங்க எங்க பார்த்தாலும் ரோடு வந்து ரொம்ப ரேரா இருக்குங்க. இந்த ஸ்பிக்காட்டுக்குள்ள வந்து கல்கத்தா பொறுத்த வரைக்கும் பாருங்க, இதுக்குள்ள திரும்புறது வைக்கிறது பெரிய சிரமப்பட்டு. நானே நைட்டு வரமா சிரமப்பட்டு வந்தேன். இதுக்குள்ளதான் வண்டி இந்த இங்க லோடு அத்தனை உள்ள போய் வண்டி ஃபுல்லா இருக்குன்றாங்க. இப்பதான் பாட்டிக்கு வந்தாப்புல போட்டு நம்ம வந்து அடுத்து சிரிப்புரம் நோக்கி போகுது வண்டி. சிரிப்புரம் அகர்வால்னு சொல்லுவாங்க, அகர்வால் நோக்கி போதும் வண்டி. பார்க்கலாம், இங்க லோடு கல்கத்தா வந்திருக்கு. ஓகே நண்பர்களே, பார்க்கலாம். 5 நாள் பிறகு நீதான் குளிச்சிருக்கேன். பாய்.